நானே ஸ்பைடர்மேன் படத்துக்கு லேட் ஆயிடுச்சேன்னு போயிட்டு இருந்தேன். இவங்க வேற கரெக்டாக உள்ளே போனால் செம எமோஷனலாக படத்தை முடிச்சுட்டாங்க. அந்த எமோஷனோட சேர்ந்து பசியும் எடுத்தது. அப்போ கண்ணில் மாட்டின கடை தான் 5 ஸ்டார் கோலியட். உள்ள ஆம்பியன்ஸ்லாம் நல்லா தான் இருந்தது. ப்ளஸ் அவங்க வாலில் பண்ணியிருந்த டெக்கரேஷன்ஸ், ப்ரைஸுமே நல்ல அஃபோர்டபுளாக இருந்தது. வேண்டியதை ஆர்டர் பண்ணிவிட்டு நாங்கள் அப்படியே பார்சல் வாங்கி கிளம்பிட்டோம். ஸ்பைடர்மேன் படத்தோட இது சூடாறிட போதுன்னு சர்ன்னு போயிட்டு சிக்கன் போண்டா பாவ், பாப்கார்ன் சிக்கன், ஆஹா, அப்படியே அந்த பர்கருக்கு லிப்ஸ்டிக்கை போட்டு விட்டு ஒரு கடி கடிச்சா வேற மாதிரி வர